ஹலோ எவ்ரிவன், நான் மணி. இந்த வீடியோவில் நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, தலன்னு சொல்லப்படுற மிஸ்டர் அஜித் குமாரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான 10 ஃபேக்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன்று என்னென்னா, அவர் ஆக்டிங்க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டுற ஒரு விஷயம் என்னென்னா ரேசிங். நிறைய பைக் ரேஸ் அண்டு கார் ரேஸில் வந்து கலந்துக்கிட்டு, நிறைய டோர்னமெண்ட்ஸில் கலந்துக்கிட்டு நிறைய கப்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இப்படி ரேஸில் வந்து நிறைய தடவை அடிபட்டிருக்கு. அவர் உயிருக்கும் ஆபத்து தர மாதிரி நிறையா அடிபட்டிருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதனால் அவர் ஒரு 3 அதுவும் அபவ் 3க்கு மேலே வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து அவர் உடம்புக்குள்ளே பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்சிடென்ட் வந்து மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் அவர் இந்த சேஃபாக வந்து எப்படி வண்டி ஓட்டலாம்னு சொல்லிட்டு நிறைய அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ப்ளஸ் வந்து இவர் ஏரோ மாடலிங்லேயும் வந்து தன்னோட இன்ட்ரெஸ்ட்டை காட்டிகிட்டு இருக்காரு. அதாவது ஒரு ஏரோ மாடலிங் பண்ணுறதுலேயும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான ஒருத்தர் தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப காஸ்ட்லி, ஆனால் காஸ்ட்லியாக இருந்தாலும் இதில் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வராரு. இவர்கிட்ட வந்து ஏரோ பைலட் லைசன்ஸ் இருக்குன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட் என்னென்னா, இவர் ரேஸ்க்கு அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுற ஒரு விஷயம் என்னென்னா, இவர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுற ஒருத்தருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இவர் எங்கே அதாவது அட்வென்ச்சருக்கு வெளியே எங்கே போனாலும், டூர் போனாலும் அவர் கூட அந்த கேமராவை எடுத்துகிட்டு போயிடுவார். ஃபோட்டோ எடுக்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறவர். வீரம் படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீரம் படம் ஷூட்டிங்கிறப்போ தன்னோட வந்து கேமரா எடுத்துகிட்டு போயிருக்காரு. அப்போது அந்த படத்தில் நடித்த எல்லா ஆக்டரையும் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி அவங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காருன்றது தெரிஞ்சுக்கோங்க. தேர்ட் ஒன்று என்னென்னா, அஜித் ஒரு பர்ஃபெக்ட் குக்கர்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இவர் எல்லா சாப்பாட்டையுமே வந்து நல்லா சமைப்பாராமா. ஒரு ஷூட்டிங் அப்போ வந்து இவர் பிரியாணி செஞ்சு அங்கே அந்த படத்தில் நடிக்கிற எல்லாத்துக்கும் வந்து சர்வ் பண்ணியிருக்காரு. அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வழியாக வந்து அவர் ஒரு பர்ஃபெக்ட் குக்கர்ன்றதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன்று என்னென்னா, அவரோட இறக்க குணம், அவரோட அந்த ஹெல்ப் பண்ணுற ஆட்டிடியூட். நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறையா இந்த இயற்கை பேரழிவு வந்திருக்கு. முக்கியமாக இந்த சுனாமி, இப்போ வந்து இந்த ரீசெண்டாக கொரோனா, மழை பெஞ்சு நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வரும்போது சொசைட்டிக்கு அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அதாவது ஃபஸ்ட் ஆளாக வந்து ஹெல்ப் பண்ணுற அதாவது ஏதோ ஒன்று ஃபண்டு வந்து டொனேட் பண்ணுற ஒரு ஆள் யாருன்னா, அதாவது தமிழ்நாட்டில் இந்த அஜித் சொல்ல போகிற தலதான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு வந்து அதை விளம்பரப்படுத்துறது வந்து அவருக்கு பிடிக்காதுன்றதும் தெரிஞ்சுக்கோங்க. இப்படி வந்து அவர் உதவி செய்கிறது, அதாவது அவர் ஃபண்டு கொடுக்குறத வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறான்றதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி அவர் வந்து பீப்புள்ஸுக்கு தெரியாமல், அதாவது டிஎன் பீப்புள்ஸுக்கு தெரியாமல் நிறைய ஹார்ட் டச்சிங் விஷயத்தை வந்து செஞ்சுருக்காரு மக்களுக்காக, அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபிஃப்த் ஒன்று என்னென்னா, தமிழ்நாட்டில் இவரை ரசிக்கிறதுக்காக ஒரு பெரிய படையே இருக்குது. நிறைய கிளப்ஸும் இருக்குது. அதாவது அவரோட மூவிஸை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய கிளப்ஸும் இருக்குது, நிறையா ஒரு படையே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதனால் வந்து அவங்களோட ஃப்யூச்சர் வந்து ஸ்பாயில் ஆகுன்னு சொல்லிட்டு அவர் கவலைப்பட்டிருக்காரு. ஸோ இதனால் அவர் அந்த கிளப்ஸ்லாம் வந்து கலைக்க சொல்லியிருக்காரு. இது வந்து அவரோட நல்ல எண்ணத்தை காட்டுதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு ரீசன்னாலேயே, அதாவது இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் இதை விட அதிகமாக வந்து அஜித்தை வந்து எல்லோரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவர் வந்து பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் ஃபேன்ஸ் கிளப்பை வந்து கிடைச்சது தமிழ்நாட்டில் இருக்கிற ஹீரோவில் வந்து இவர் தான் ஃபஸ்ட்டுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. சிக்ஸ்த் ஒன்று என்னென்னா, எந்த ஒரு அவார்ட் கொடுக்குற ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், எந்த ஒரு மீட்டிங்காக இருக்கட்டும், அவரை செலிப்ரேட் பண்ணுற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதை வந்து விரும்ப மாட்டார், அதை வந்து ஹேட் பண்ணுறாருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது எதனால்னா, அவர் வந்து ஒரு லோன்லியாக, அதாவது அவரோட தனிமையை வந்து ஃபீல் பண்ணுற ஒரு ஆளுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. செவன்த் ஒன்று என்னென்னா, தலை ஒரு ஃபுட்டின்றதை தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து புதுசாக டிஷ்ஷை வந்து டேஸ்ட் பண்ணுறதுல வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட் காட்டுற ஒருத்தர். ஸோ எல்லா ஹோட்டலுக்கும் போயிட்டு டிஃப்ரெண்ட்டான வந்து டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணுவார், சாப்பிடுவார். சப்போஸ் அந்த டிஷ்ஷு வந்து அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை செஞ்சவரை, அதாவது அந்த டேரெக்டாக வந்து அவங்களோட அந்த ஹோட்டலோட கிச்சனுக்கு போயிட்டு அந்த டிஷ்ஷை வந்து யார் செஞ்சாங்களோ, சப்போஸ் அந்த டிஷ் வந்து அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவர் வந்து யூஸ் பண்ணுவார். அவர்கிட்ட வந்து அதாவது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஷ்ஷை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு அதோட எக்ஸ்பிளனேஷனையும் வந்து வாங்கிட்டு வராமா. வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு அதை ட்ரை பண்ண வராமா. அதாவது அவர் குக் பண்ணுறதுலேயே வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை எப்படி செய்யன்றதை வந்து கற்றுக்கிட்டு வீட்டில் போயிட்டு அதை ட்ரை பண்ண வராமா. எயித் ஒன்று என்னென்னா, மினியேச்சர் ஹெல்மெட்டு, காயின்ஸு, லோகோஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுல வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட் காட்டுற ஒருத்தர்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதுக்காகவே தன்னோட வீட்டில் வந்து ஒரு ரூம் மாதிரி ஒதுக்கி இதை வந்து சேகரித்து வச்சுட்ருக்காரு. அதாவது இதை வந்து கலெக்ட் பண்ணி சேகரித்து வச்சுட்ருக்காருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நைன்த் ஒன்று என்னென்னா, அஜித் குமார் வந்து ஒரு புக் ரீடர்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து நிறையா புக் வந்து ரீட் பண்ணுறதுல வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட் காட்ட ஒருத்தர். ஸோ இதுக்காகவே வந்து அவரோட வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு லைப்ரரி, அதாவது புக் கலெக்ஷன் வந்து வச்சுருக்காரு. இவருக்கு பிடிச்ச புக் நிறையா இருந்தாலும் இவர் வந்து அதிகமாக வாசிக்கிற புக் எதுனா புத்தரின் போதனைன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு.
இமயமலை எஜமானர்களுடன் வாழ்வது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 புக்கை தான் வந்து அதிகமாக ரீட் பண்ணியிருக்காருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் ஃபேக்ட் என்னென்னா, இது ரொம்பவும் ஒரு ஷாக்கிங்கான ஃபேக்ட்டு. இவர் வந்து நடிக்கிறதுக்கு முன்னாடி இவரோட லைஃப் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னா, இவர் வந்து ஆக்சுவலி ஒரு மெக்கானிக்காமா, பைக் மெக்கானிக்காமா. இவர் வந்து பார்ட் டைமாக வந்து மெக்கானிக் ஒர்க் பார்த்துட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து ஃபில்ம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி இவர் வந்து ஈரோட்டில் இந்த பனியன் கம்பெனி, அதாவது அந்த பனியன்லாம் ஏற்றுவாங்க தெரியுங்களா, லாரியில் வந்து அந்த மூட்டையெல்லாம் ஏற்றி போடுவாங்க. அந்த கூலி வேலை பார்க்குற ஒரு ஆளுன்றதை வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. அந்த பனியன், அதாவது அந்த பனியனை ஏற்றி, அந்த பனியன் மூட்டையெல்லாம் ஏற்றி அந்த லாரியில் ஃபில் பண்ணுற ஒர்க்கு தான் ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி, சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காருன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு தலை ரசிகராக இருந்தால், நான் சொன்ன அந்த 10 ஃபேக்டில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஃபேக்ட் வந்து பிடிச்சிருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு தலை ஃபேனாக இருந்தால் அவருக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் அ நைஸ் டே.